ஹலோ கைஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். ஏண்டா கூப்பிடுறானே போகலாமா? இந்த ஒரு தடவை நம்பி போங்கல, என்னதான் செய்யறான்னு பாப்போம்னே. இன்னைக்கு என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, எங்க அம்மா கொஞ்சம் மாடுலாம் வளர்க்குறாங்க. அந்த மாடு வந்துட்டு என்ன சாப்பிடுது, எத்தனை லிட்டர் பால் தருது, இந்த விஷயங்களை பத்தி சும்மா ஒரு ஃபன்னா வந்துட்டு ரொம்ப காமிக்க போறேன். மேக்கப் எதுவும் இல்லை, கிராமம் இல்லையா எங்க வீடு, ஸோ அதுக்கு ஏதோ மாதிரி தான் இருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு எங்க வந்திருக்கோம்னா, தோட்டத்துல வந்து மாட்டுக்கு பால் எடுக்க போறாங்க, அதுதான் பார்க்க வந்திருக்கோம். பின்னாடி எங்க அம்மா, எங்க அண்ணன் இந்த பக்கம் கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு வராங்க. அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எங்க அம்மா வந்து மாட்டுக்கு வந்து ஃபுட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, அதை தான் பார்க்க போறோம். பாக்ஸஸ்ல தான் வந்துட்டு மாட்டுக்கு வந்துட்டு தவிடு புண்ணாக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுல தண்ணி மிக்ஸ் பண்றாங்க. இங்க 2 பாக்ஸ் இருக்கா, அப்படியே பாத்தீங்கன்னா இங்க பாக்ஸ் இருக்கு. இது என்னமா, இது என்ன மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க? வெள்ளப்பத்தி உணமும் மக்காச்சோளம் தவிடும். ஓகே, இப்போ இது கடலை புண்ணாக்கு. ஓகே, இது பருத்தி புண்ணாக்கு. ஓகே, இதெல்லாம் மிக்ஸ் பண்றீங்க அப்படிதானே? ஓகே, அப்ப இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு மாட்டுக்கு வந்து ஃபுட்டு. கலப்பு தீவனமும் மக்காச்சோளம் கருத்த தவிடு வருது. அதுல ஒரு மாட்டுக்கு 2 கிலோ, அதாவது அதை மாவை தட்டி மாவை கலக்கி மிக்ஸ் பண்ணி ஒரு மாட்டுக்கு 2 கிலோ, ஒரு 1/2 கிலோ பருத்தி புண்ணாக்கு, ஒரு 1/2 கிலோ கடலை புண்ணாக்கு போட்டு ஒரு மாட்டுக்கு 2 குடம் தண்ணி, அதாவது 25 லிட்டர் தண்ணி வச்சு கலக்குனா கிட்டத்தட்ட மாடு இனி ஒரு 5 மாசம் வரைக்கும் ஒரு 6-7 லிட்டர் பால் எடுப்போம். நார்மலான ஒரு மாடு காலையில 7 லிட்டர், சாயந்தரம் 7 லிட்டரா? ஒரு மாடு ஒரு நாளைக்கு 15 லிட்டர். ஏன்னா இந்த கண்ணுக்குட்டி எத்தனை மாசம் ஆகும் பிறந்து? 15 நாள் ஆகும். 15 நாள் ஆகுதா? மாச கணக்கு இல்லையா? ஓ, சாப்பாடு பால் மட்டும். பால் மட்டும் தானே? இந்த தண்ணி எல்லாம் குடிக்குமா? 10 லிட்டர் பாலை குடிச்சிட்டு சரியா வருது. இன்னைக்கு தண்ணியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, பாலும் கிடையாது. மாடு வெளியே போச்சுன்னு கண்ணுக்குட்டி போச்சுன்னு சொல்லி கண்ணுக்குட்டி ஆசையா கொண்டு மேய கட்டி பாலை கறந்துட்டு விட்டுச்சு. இன்னைக்கு சாயங்காலம் உள்ள 700 ரூபா வருமானம் கட்டு. இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது, ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். கலைக்குடன்மா ஒவ்வொரு மாடையும் முடிச்சு கொண்டு என்ன தண்ணியில கெட்ட வேண்டும், இப்படி கலக்கி விடணும். கலக்கி தண்ணியோட தண்ணி அந்த மாவும் மிக்ஸ் ஆகணும். இல்லைன்னா மாவை மட்டும் தின்னுட்டு தண்ணியை வச்சிருவாங்க. அப்போ மாவை மட்டும் தின்னா என்ன பண்ணும், அது செரிமான சக்தி குறைவாகி லூஸ் மோஷன் ஆகும். பாத்தீங்கன்னா எங்க மாடு கண்ணுக்குட்டி எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்பெஷலா நேம் வச்சிருக்காங்க அம்மா. நம்ம யார் யாருக்கு என்னென்ன பேரு அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்க போறோம். இவ பொம்பளை பிள்ளை, இவ பேரு அழகி. நல்லா பால் வச்சா நல்லா துள்ளி ஆடுவா. ஆதி எங்க செல்ல பிள்ளை. சென்டிமெண்ட் ஆஃப் பண்றாங்க. ஒரு மாட்டுக்கு ஒரு நேரம் 1 லிட்டர் 1.5 லிட்டர் பால் தான் தாயோட மடியில வைக்கணும். அதிகமா வச்சா அந்த மாடு செரின சக்தி இருக்காது. ஏன்னா இது 1 மாசம் ஆகும், அது 17 ஆகும். சில்லாங்கடல், அதாவது துள்ளி துள்ளி ஓடிட்டு இருக்கும். ஒரு இடத்துல நிக்கமுன்னா 7 லிட்டர் பால் இருப்பான். இவ பொம்பளை பிள்ளை பெற்றிருக்கா, பெத்து 6 மாசம் ஆகும். அது எங்க இருக்கு? அவ நாங்க வருவா, பேர் யாழி. ஏலியா? யாழி. யாழி. ஓ, தமிழ் பேரு. இவங்க பேர் தான் சொல்லல. எங்க அம்மாவுக்கு ஒத்த கொம்பு, அதனால அவங்க வந்து பேருன்னு ஒண்ணும் வைக்கல. ஒத்த கொம்பு கரிமோவான்னு சொல்லுவாங்க. பொம்பளை பிள்ளை பெற்றிருக்கா. பாலை மோகனுக்கு தார வார்த்தை பால. என்ன சோகமா அந்த பக்கமே நின்றுச்சு? பாண்டியம்மா சாலா நீ யாருடா? ஒரு ஆய் சொல்லுங்க. இவ இனி 21 நாள் ஆகு. காலம் ஊட்டி போட்டிருக்கா காளை மாடு. அங்க பார்த்தா ஆதியோட அம்மா. இவ ஒரு 9 லிட்டர் எடுப்பா பால். மாடெல்லாம் வந்து தோட்டத்துல வந்து கட்டி காப்பாத்துற ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரு தான். இவர் பேர் வந்து சிங்கிடி. அது வந்து எங்க அம்மாவோட தாத்தா பேரு.
Nice girl. நினைக்கிறேன். யாரையும் உள்ள விடவும் மாட்டான், இங்க இருந்து யாராவது குனிஞ்சாங்கன்னா விடவும் மாட்டான். அப்படியே மிஸ்டர் கருப்பு. நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு, நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. ஓகே, 2 பேரும் தான் வந்து இங்க மெயின் காவல்காரர்கள். பாத்தீங்களா கைஸ்? என்ன ஜோக் காட்டுறீங்க? ஓகே கைஸ், நீங்க இப்ப பார்த்தது வரைக்கும் எனக்கு கொஞ்சமாட்டு தான் வந்து நம்ம வந்து தண்ணி காட்டியிருக்கோம். மீதி பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு வந்துட்டு அம்மா அங்கே போயிட்டு அவங்க போயிருக்காங்க. நம்ம அந்த கேப்பில் இந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட இந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட மீதி ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன்ட்ட கிட்ட தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.